முப்புறம் எரித்தானை முழுகண்ட நீலனை முத்தொழில் எடுப்பானை முன்னின்று காப்பானை கற்பகம் ஆகும் கைலை நாதனை உயர் கற்றவர் போற்றும் காலம் கடந்தவனை நற்றுணை என எண்ணி வாழ்வோம் நயந்தே. ஆனந்த தாண்டவம் ஆடும் பொற்பாதம் அகங்காரம் எல்லாம் தீர்க்கும் தீபம் பாதார விந்தங்கள் பார்த்திட தீரும் பல கோடி யுகங்கள் தொடரும் பாவங்கள். ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம். இனி சிவானந்த லஹரியின் 57வது ஸ்லோகத்தை பார்ப்போம். நித்யம் சோதர போஷனாய சகல நுத்திஷ்ய வித்தாஷயா வியர்த்தம் பர்யடனம் கரோமி பவத சேவாம் ந ஜானே விபோ மஜ்ஜன்மாந்தர புண்ணிய பாக பலதஸ்த்வம் சர்வ சர்வாந்தரஸ் திஷ்டஸ்யேவ ஹி தேன வா பசுபதே தே ரக்ஷணீயோஸ்ம்யஹம். இதனை தமிழ் கவிதை வரிகளில் காண்போம். அன்பதம் பாவம் அனைத்தும் போக்கும் ஆனந்த கடலே கொண்டெங்கு வாழவே கொடிவயிறு கொண்டேன் கண்டெங்கும் அலைந்து கடையனானேன் நன்றன உனையே நானும் அறியாதிருந்தேன் புண்ணிய பயனால் ஒன்றென நீ என இன்றே உணர்ந்தேன் இனி கன்றென உனையே பற்றி தொடர்வேன் கையிலை நாதா காப்பதுன் கடனே கையிலை நாதா காப்பதுன் கடனே. இப்பாடலின் விளக்கமானது, ஐயனே, ஆனந்த கடலே, அம்பலத்தரசே, என் வயிற்றை வளர்ப்பதற்காகவே உன்னை மறந்து பல வழிகளில் அலைந்து பொருள் தேடினேன். ஆனால் எனக்கு வழங்கப்பட்டது எல்லாம் உன்னால்தான் என இன்று அறிந்தேன். இவ்வாறு நான் அறிந்து கொண்டது எனது பூர்வ ஜென்ம பாக்கியம். இனி பசுவை தொடரும் கன்றாக உன்னையே தொடர்வேன். எனக்கு அருள் செய்வாய் ஈசா, அன்பர் மனநேசா. ஸ்ரீ குருபியோ நமக. எல்லை இல்லாதவளும் எல்லைகளுக்கு உட்படாதவளும் பிரபஞ்ச சக்தியாகி பேராற்றலும் பேரெழிலும் கூடி அண்டங்கள் அனைத்தையும் காத்து ரட்சிக்கும் அன்னை பராபரையின் சௌந்தரியத்தை சௌபாகியத்தை ஸ்ரீ ஆதி சங்கரர் சௌந்தரிய லஹரி என்னும் அற்புத அருள் காவியமாய் 100 சமஸ்கிருத ஸ்லோகங்களில் உலக நலன் வேண்டி அளித்திருக்கிறார். குழந்தைகளுக்கு திகட்டுமோ தின்பண்டம்? உலகன்னையின் அழகை வர்ணிக்கும் அத்தெய்வீக பாடல்கள் அவளின் குழந்தைகளான நம் அனைவருக்கும் கேட்க இனிக்கும், பார்க்க பாக்கியங்கள் அனைத்தும் கொடுக்க வல்ல மதுர கவி வரிகளாகும். அம்மையின் அழகோ அளப்பரியது. அதை தேனினும் இனிய தமிழ் கவிதை வரிகள் கொண்டு
உலகம் போற்றும் சௌந்தரிய லகரியை உங்கள் முன் வைக்கிறோம். கண்டு கேட்டு உண்டு உய்தறியும் ஓர் பொருளாய் காணும் அகிலாண்டேஸ்வரியின் அழகை அள்ளி பருகுவோம், ஆனந்தம் அடைவோம். அகத்தில் அவள் எழில் சித்திரத்தை அருள் கொண்டு அன்புடன் வரைவோம். எங்கும் நிறை ஏந்திழையாளை, எல்லோருக்கும் இனியவளை, தங்கும் இடம் பொங்கி தழைக்க வைக்கும் தாயவளை, தலைவியை, தற்பறையை தமிழ் கொண்டு வணங்கி வாழ்த்துவோம் வாருங்கள். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர. முதலில் 57வது ஸ்லோகத்தை காண்போம். दृशाद्रागीयस्य दरदलितनीलोत्पलरुचा दवीयां संदीनं स्नपय कृपया मामपि शिवे अनेनायं धन्यो भवति न च ते हानिरियता वने वा हन्ये वा समकर निपातो हि मकरः. தமிழ் பாடல் வரிகளில் இந்த 57வது ஸ்லோகத்தை காண்போம். எங்கும் பரவும் நிலவின் பாலொளி பான்மையாய் படர்ந்து செல்லும் பார்வை கதிர்கொள் கனிவே பொங்கி கருணை பொழியும் பொன்னவளே புதுமலரே தங்கும் உன் பார்வை பறிவால் பல நூறு கொள்ள அன்பர் பக்கம் இருக்கும் பரிமளமே பார்வதியே பவானியே. இப்பாடலின் விளக்கமானது, பால் நிலவு பௌர்ணமி பேதமின்றி காடாக இருந்தாலும் நாடாக இருந்தாலும் அமுத மழையாக தன்மை மிகுந்த தன் கிரணங்களை படர விடுகிறது. அதுபோல உன் கடைக்கண் கருணையால் எங்கள் தீமைகள் விலகி நன்மைகள் பெருக அருள்பாளிப்பாய் பார்வதியே. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.